வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜம்மூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஜம்மூஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது சளி, வறட்டிரும்பல், தொண்டைவலி இதெல்லாம் கேட்குற ஒரு சிம்பிளான ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் 2 டம்ளர் அளவு தண்ணியை ஆட் பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி சொரவி போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை வடிகட்டிக்கோங்க. நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதும். கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு குடிங்க. இது சளி, இரும்பல், வறட்டு இரும்பல் இது மாதிரி எல்லாத்தையும் குணப்படுத்தும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாரும் வீட்டில் சேஃபாக இருங்க. குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. வெளியே எங்கேயும் போகாதீங்க. நம்ம தான் சேஃபாக பார்த்துக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.